ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஒரு கஷாயம். இந்த கஷாயம் நம்ம குடிக்கும்போது நம்ம சளினா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருது. சளி இரும்பல்னா இல்லாமல் ஓடி போயிட போகுது. அந்த மாதிரி ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை? ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு இலை எடுத்துக்கோங்க. வெத்தலை எடுத்துக்கோங்க. அப்புறம் கருந்துளசி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து தூதுவளை இருக்கு இல்லையா, தூதுவளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்துட்டு 4 இலை மிக்ஸ் பண்ணிட்டு, இது கொஞ்சமாக மிளகு, சீரகம், அப்புறம் 3 ஏலக்காய், கொஞ்சோன்னு உருட்டு மல்லி, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு நல்ல பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு, 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு, இதை வந்து அரை டம்ளராக வந்தோன்னா வடிகட்டி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 ஹெல்த்தி. இது வந்து இந்த கோவிட் டைமில் சளி பிடிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் அதெல்லாம் போடுறதுனால தண்ணி குடிக்கிறதுக்குமே நல்லா வாசமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 1 டம்ளர் இதெல்லாம் ஊற்றிட்டு 1 டம்ளர் தண்ணியையும் இதில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா ஃபுல்லாக அப்படி முக்கி விடுங்க. கழுவின இலைகள் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை ஃபுல்லாக முக்கி விட்டுட்டு நான் ஆன் பண்ணுறேன். கேஸ் ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. கஷாயம் காஞ்சிட்ருக்கு. காய்ஞ்ச பிறகு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நான் டர்மரிக் பவுடர் போடணும் அப்படின்றத நான் மறந்துட்டேன். கொஞ்சமாக டர்மரிக் பவுடரும் போட்டுறேன். அது எப்படி நல்லா கொதிக்குதுன்னு பாருங்களேன். கொதிச்ச பிறகு எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். நமக்கு ஒரு ஃபேப்லஸான ஒரு கலரில் சூப்பராக நல்லா வாசம் வருது. அந்த ஏலக்காய், அப்புறம் ஏலக்காய், வெத்தலைலாம் போட்டிருக்கோம்ல, அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குது, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா கொதிச்சு எப்படி சொல்கிறது, ஒரு டீ மாதிரி வந்திருக்கு. இது ஆக்சுவலாக ஒரு கஷாயம். இந்த கஷாயம் நம்ம குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதும் கூட. இந்த கஷாயம் பாருங்கள், ரொம்ப நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதோட ஃப்ளேவரே குடிக்கவான்னு மனசை கூப்பிடுது. இந்த ஏலக்காய், அந்த வெத்தலையோட ஃப்ளேவர்னால் வீடு முழுக்க ஸ்மெல்லு, வீடு முழுக்க வாசம் வருது. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மல்லி எல்லாம் போட்டிருக்கோம்ல, சீரகம் இருக்குது. இது வந்து ரொம்ப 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 நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கிய ஒரு நல்ல ஒரு ட்ரிங்காக இருக்க போகுது. சளி பிடிச்சிருக்கவங்க நான் யாராக இருந்தாலும் சரிங்க, நம்மகிட்ட மிளகு இருக்கும், சீரகம் இருக்கும், மல்லி இருக்கும். எல்லார் வீட்லேயும் இருக்கோ இல்லையோ தூதுவளை இருக்கும், வெத்தலை, அப்புறமா நம்ம கருந்துளசி, துளசி, அப்புறம் வந்து ஓமவல்லி இலை. அப்படி இல்லை, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க இங்கே, மித்த இடத்துலனா கற்பூரவள்ளி இலைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு, இந்த தண்ணியை ஆற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு குடித்தோம் அப்படின்னா நமக்கு சளி எவ்வளோ பிடிக்கும் சளியாக இருந்தாலும் கடன்னு சளி ஃபுல்லாக இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை காலையில் 1 டம்ளர், சாயங்காலம் 1 டம்ளர் குடிச்சிங்கனாலே போதும். இதை வந்து எத்தனை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 20 மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மல்லி, உருட்டு மல்லி, அப்புறம் வந்து ஒரு 5-6 தூதுவளை, 2 வெத்தலை, அப்புறம் ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த ட்ரிங்கை நம்ம குடித்தோம் அப்படின்னா ரொம்ப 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 ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது கொதிச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிங்கை வந்து எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். அது அந்த கஷாயம் ஸ்மெல்லு அப்படியே, கஷாயம் குடிக்காதவங்க கூட இந்த ஸ்மெல்லே நம்மளை கூப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ். கசக்காது, செய்யாது. ரொம்ப வாசமான ஒரு கஷாயம், ஹெர்பல் கஷாயம். இது எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. கோவிட் டைம்ல ரொம்ப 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 நல்ல கஷாயம் இது. இது வந்து மார்னிங் 1 டம்ளர், ஈவினிங் 1 டம்ளர் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம லங்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.